செல்லப்பிராணிகள் வளர்க்குறது அப்படின்னு வந்துட்டா எதுக்குமே வந்து தடையே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு சில பணக்காரங்க வந்து இந்த வகை பாம்புகளை வாங்கி வளர்க்குறாங்க. இந்த பாம்போட அதிகபட்ச விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.7 கோடி. இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹை ப்ளூ கிரீன் ட்ரீ பைத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக இந்த விலை கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட தனித்துவமான தோற்றம் மற்றும் இது வந்து குறைந்த அளவில் தான் வந்து இருக்குதான். ஒரு காட்டிலேயே தேடினா கூட இந்த ஒரு பாம்பு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து மக்கள் அதிகமாக வாங்குறதுனால வந்து இதோட இனப்பெருக்கம் வந்து தடைபடுறதா வந்து சொல்கிறாங்க.